guys. அஜீஸ் அண்ணா ஸ்மைல் அவார்டு வாங்குறதுக்காக சேலம் வரைக்கும் போயிருப்பாரு. அந்த ஸ்மைல் அவார்டு ஈவென்ட்டுக்கு போற வழியில அஜீஸ் அண்ணா டிடிஎஃப் வாசனனும் சேலம் ரோட்டையே ரூல் பண்ணிட்டு போயிருப்பாங்க. எதனால அப்படி சொல்றேன்னா ஹயபுசாவோட ஃபுல் சிஸ்டம் சவுண்ட், Z900 ஓட ஃபுல் சிஸ்டம் சவுண்ட் சேலம் ரோட்டையே ரூலிங் பண்ற மாதிரி இருந்திருக்கும். அதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முக்கியமா அஜீஸ் அண்ணோட ஸ்மைல் அவார்டையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆன்ல போட்டுருங்க. ஃபங்க்ஷன் வந்து ஈவினிங் 6 o'clock, அதாவது ஸ்மைல் அவார்ட்ஸ்னு ஒரு அவார்ட் நடத்துறாங்க சேலத்துல. அதுக்கு நம்மள இன்வைட் பண்ணிருந்தாங்க. சோ அதுக்கு தான் நம்ம போறோம். இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா நம்ம அந்த இதுக்கு தான் போகணும். எங்க மச்சான் வரானே? எங்க தோ நம்ம ஃப்ரெண்ட் வந்துட்டான். எவ்வளவு நேரம்டா டாப் ஸ்டார்ட் இருந்தேன். ஓகே ஸ்கோர், நான் அப்படியே மோட்டோ லைன்ல கண்டினியூ பண்றேன். ஓ சாமா இருக்கு ஸ்கோர். இந்த மாதிரி ரெண்டு அந்த சைலன்சர் சவுண்ட் வேற லெவல்ல இருக்கு. ஸ்கோர் So thank you so much for Ajeesh.